ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக். ஸோ இன்றைக்கி நம்ம பொங்கலை பற்றி நாங்கள் பார்க்க போகிறோம். ஹாப்பி பொங்கல் 2022. இயற்கையோடு இணைந்து வாழ்வதே தமிழரின் வாழ்க்கை முறையாகும். இயற்கையை வணங்குதல் தமிழர் மரபு. தமிழர் கொண்டாடும் பல விழாக்கள் இயற்கையை போற்றும் வகையிலே அமைந்திருக்கின்றன. அவற்றுள் சிறப்பானது பொங்கல் விழா ஆகும். இது தமிழர் திருநாள் என்றும் போற்றப்படுகிறது. கதிரவனுக்கு நன்றி கூறி சிறப்பு செய்யும் விழா பொங்கல் விழா. உழவர்கள் ஆடி திங்களில் விதைப்பர், தைத்திங்களில் அறுவடை செய்து பயனடைவர். தைத்திங்களின் முதல் நாளில் பொங்கலிட்டு வழிபடுவர். எனவே திருநாளை அறுவடை திருவிழா என்றும் அழைப்பர். அந்த சமயத்தில் இயற்கை அன்னை பசுமையான உடை உடுத்தி பல நிறப்பூக்கள் சூட்டியிருப்பார். காயும் கனியும் கரும்பும் எங்கு பார்த்தாலும் விளைந்து காட்சி தரும். உழவர்கள் இயற்கையும் தம்முடன் உழைத்த கால்நடைகளும் இந்நாளில் நன்றி தெரிவித்து மகிழ்ந்தன. எனவே இவ்விழாவை உழவர் திருநாள் என்றும் கூறுகிறார். பொங்கல் திருநாள் 2 நாட்கள் முதல் 4 நாட்கள் வரை கொண்டாடப்படுகிறது. இவ்வட்டாரத்துக்கு வட்டாரம் மாறுபடுகிறது. போகி திருநாள் பழையன கழிதலும் புதியன புகுதலும். நன்னூல் நூற்பா 462 என்பது ஆன்றோர் மொழி. வீட்டில் உள்ள பயனற்ற பொருட்களை நீக்கி வீட்டை தூய்மை செய்யும் நாள் போகி திருநாள். இது மார்கழி மாதத்தின் இறுதி நாளாகும். பொங்கல் திருநாள் தை மாதத்தின் முதல் நாள் பொங்கல் திருநாள் ஆகும். இத்திருநாள் அன்று வாசலில் வண்ண கோலமிடுவர், மாவிலை தோரணம் கட்டுவர், புது பனையில் புத்தரிசியோடு வெல்லம், முந்திரி, நெய் சேர்த்து பொங்கலிடுவர். பொங்கல் என்பதற்கு பொங்கி பெருகி வருவது என்று பொருள். பொங்கல் பொங்கி வரும் வேளையில் பொங்கலோ பொங்கல் என்று மங்கள ஒலி எழுப்பி போற்றுவர். பொங்கல் பொங்கி வருவது போல வாழ்வில் மகிழ்ச்சி பொங்கி பெருகும் என்பது மக்களின் நம்பிக்கையாகும். பின்னர் தலைவலையிட்டு பொங்கலை படைப்பர். கரும்பு, மஞ்சள் கொத்து, தேங்காய், பழம், வெற்றிலை பாக்கு ஆகியவற்றை வைத்து வழிபடுவர். விளைச்சலுக்கு காரணமாக கதிரவனை நன்றி கூறி வணங்கி மகிழ்வர். சர்க்கரை பொங்கலை அனைவரும் அளித்து நாமும் உண்டு மகிழ்வனர். மாட்டுப் பொங்கல் பொங்கலுக்கு அடுத்த நாள் மாட்டுப் பொங்கல். மாடுகள் உழவர்களின் செல்வமாக மதிக்கப்படுகின்றன. மாடு என்ற சொல்லுக்கு செல்வம் என்று பொருளும் உண்டு. உழவுக்கு உழவரை ஊற்ற துணையாக மாடுகள் விளங்குகின்றன. அவற்றுக்கு நன்றி செலுத்தும் வகையில் மாட்டுப் பொங்கல் கொண்டாடப்படுகிறது. மாட்டுப் பொங்கல் அன்று மாடுகளை நீராட்டுவர். கொம்புகளை சீவி வண்ணங்கள் தீட்டுவர். மாடுகளை கழுத்திலே மணிகளை கட்டுவர். பூவும் தலையும் சூட்டுவர். மாட்டுக்கு மஞ்சள் குங்குமம் இடுவர். பொங்கல் தேங்காய், பழங்கள், வெற்றிலை பாக்கு போன்றவரை பறித்து வழிபடுவர். மாட்டுப்பொங்கல் நாளிலோ அதற்கு அடுத்த நாளே ஊர்கள் மஞ்சள் விரட்டு நடைபெறும். மஞ்சள் விரட்டு என்பது ஜல்லிக்கட்டு எருவுதல் என்றும் அழைக்கப்படுகிறது. காணும் பொங்கல் மாட்டுப் பொங்கலுக்கு அடுத்த நாள் காணும் பொங்கலாகும். இந்நாளில் ஊற்றார், உறவினர் மற்றும் நண்பர் வீடுகளுக்கு சென்று அவர்களை கண்டு மகிழ்வர். குடும்பத்தின் விரும்பிய இடங்களுக்கு சென்று மகிழ்ந்து பொழுதை கழிப்பர். மேலும் பட்டிமன்றங்கள், கலை நிகழ்ச்சிகள் முதலி என்று நடத்துவார்கள். விளையாட்டு போட்டிகள் நடத்தி வெற்றி பெறுவதற்கு பரிசுகளை வழங்கி பாராட்டுவர். இயற்கை, உழைப்பு, நன்றி உணர்வு, பண்பாடு ஆகியவற்றை போற்றும் விழாவை பொங்கல் விழா ஆகும். உலகெங்கும் உள்ள தமிழர்கள் பொங்கல் திருநாளை மகிழ்ச்சியுடன் கொண்டாடுகிறார்கள். இந்த வீடியோ இதோட முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, மறக்காம பெல் ஐகானை கிளிக் பண்ணிருங்க.